ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ஒரு கம்பெனி சட்டப்படியாக லீகலாக அங்கீகரிக்கப்பட்ட கம்பெனியா, அதாவது இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட கம்பெனியா அப்படின்றத பற்றி எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு நாம் ஜஸ்ட்டு கூகுளில் போய்ட்டு கிளிக் பண்ணோடனே இந்த மாதிரி லோட் ஆகும். ஸோ இந்த பேஜில் இந்த இடத்துல அப்படியே முதல்ல ஜூம் பண்ணுங்கள். இங்கிலீஷில் வரும், நான் ட்ரான்ஸ்லேட் தான் தமிழில் கட்டுது. ஸோ இந்த பேஜில் அங்கே போய்ட்டு company/LLB நேம் போட்டு ஸ்டார் போட்டிருக்கோம். இந்த இடத்துல இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வெஸ்டீஜ் அப்படின்னு போடுறேன், ஓகேவா? ஸோ அதை போட்டுட்டு வேறு எதுவுமே பண்ணாதீங்க. ஜஸ்ட் கீழே சர்ச்னு இருக்குது தெரியுங்களா, அந்த சர்ச் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அந்த கம்பெனியை பற்றிய ரிசல்ட்டு நமக்கு வரும், ஓகேவா? ஸோ இப்போ நான் இங்கே பாருங்கள், இதை ஜூம் பண்ணி காட்டுறேன். அந்த கம்பெனியோட நம்பர், ஓகேவா, ரிஜிஸ்டர் பண்ண நம்பர், கம்பெனி நேமு, எந்த ஸ்டேட்டை சேர்ந்தது, கார்ப்பரேட்டில் லீகலாக அப்ரூவ் பண்ண டேட்டு, கம்பெனி நேம், ஸ்டேட்டஸ். இப்போது அது அங்கீகரிக்கப்பட்ட கம்பெனியா அப்படின்றத பற்றி பார்க்கணுன்னா இதை பார்க்கலாம். ஸோ இப்போது இந்த இடத்துல பாருங்கள், நான் செலக்ட் பண்ண கம்பெனி வந்துட்டு வெஸ்டீஜ், ஓகேவா? வெஸ்டீஜ் மார்க்கெட்டிங் ப்ரைவேட் லிமிடெட், டெல்லியில் இருக்குது. 2/6/2004 அலோகேட்டட், ஓகேவா? ஸோ இப்போ இது அங்கீகரிக்கப்பட்ட கம்பெனி அப்படின்றது இந்த இதில் போய் வெப்சைட்டில் போய்ட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். தேங்க்யூ, விஷ் யூ வெல்த்.